இந்த வாரம் முத்திரை தொடர்கின்றது. 2 வாரங்களுக்கு முன்னாடி நம் உடலை தூய்மைப்படுத்தும் முத்திரை உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்தினேன். அது தினமும் 20 நிமிடம் 2 வாரங்களுக்கு தொடர்ந்து நீங்கள் பண்ணினா உடம்பு சுத்தமாகும் என்று சொன்னேன். பழையபடி அந்த முத்திரையை செய்து காட்டுகின்றேன். இதுதான் உடலை தூய்மைப்படுத்தும் முத்திரை. இப்போ 2 வாரங்கள் இந்த முத்திரையை நீங்கள் தொடர்ச்சியாக செய்திருந்தால் அடுத்து முத்திரைக்கு நாம் செல்வோம். அதாவது பஞ்சபூத முத்திரைகள். பஞ்சபூதம் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு. நம் உடல் பஞ்சபூத தத்துவத்தால் ஆனது. இந்த விரல்களும் பஞ்சபூத தத்துவத்தால் ஆனது. ஒரு டிவியை எப்படி நம்ம ரிமோட் கண்ட்ரோல் மூலம் அதை இயக்குகின்றோமோ அதே மாதிரி தான் இந்த விரல் என்னும் ரிமோட் கண்ட்ரோல் மூலம் நம் உள் உறுப்புகளை நாம் இயக்குகின்றோம். இப்போ பஞ்சபூதம் ஃபஸ்ட்டு நீர் முத்திரை. சுண்டு விரலும் பெருவிரலும் நுனி 2 டச் ஆகும். இது தினமும் ஒரு 10 நிமிஷம் 3 நாளைக்கு நீங்கள் செய்ய வேண்டும். நம் உடலில் நீர்ச்சத்து குறைபாடு இருந்தாலும் தோல் வியாதிகள் இருந்தாலும் சரியாகும். இந்த நீர் முத்திரையை நீங்கள் வெறும் வயிற்றில் ஒரு 3 நாட்கள் தொடர்ந்து தினமும் 10 நிமிடங்கள் செய்ய வேண்டும். அடுத்தது நில முத்திரை. இது 2வது விரல் நுனி பெருவிரல் 2யும் டச் பண்ணி இந்த நில முத்திரையை செய்ய வேண்டும். இதையும் 3 நாட்கள், அடுத்த 3 நாட்கள், அப்போ 6 நாட்கள் ஆகுது. இது அடுத்த 3வது நாளிலிருந்து 3, 4, 5, 6 ஆக 3 நாட்கள் இந்த நில முத்திரையை செய்ய வேண்டும். அடுத்தது இதே விரலை கீழே நல்லா டச் பண்ணி அதுக்கு மேலே பெருவிரலை வைங்க. இது சூரிய முத்திரை. நம் உடலில் உள்ள கொழுப்புகள்லாம் கரையும். உடல் பருமனாக இருப்பவர்கள் இந்த சூரிய முத்திரையை ஒரு 3 நாட்கள் தொடர்ச்சியாக தினமும் 10 நிமிடம் செய்தால் நம் உடல் பருமனை குறைக்கலாம். இதற்கு அடுத்து நடுவிரலும் பெருவிரலும் நுனியை டச் பண்ணி வைங்க. இது ஆகாய முத்திரை. இந்த ஆகாய முத்திரை நம் காது பிரச்சனைகள் அனைத்தையுமே தீர்க்கும். அடுத்த 3 நாட்கள் இந்த ஆகாய முத்திரையை செய்ய வேண்டும், தினமும் 10 நிமிடங்கள். அடுத்து வாயு முத்திரை. ஆள்காட்டி விரலை கீழே டச் பண்ணி அதுக்கு மேலே பெருவிரலை வைக்கணும். இது வாயு முத்திரை. நம் உடலில் வாயு பிரச்சனை தீரும். உப்புசமாக இருக்கும், வயிறு செரிமானம் இல்லாமல் இருக்கும், ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கும், ஆஸ்மா நோய் இருக்கும், மூச்சு விடுறது திணறலாக இருக்கும். அவங்க இந்த வாயு முத்திரையை தினமும் ஒரு 3 நாட்கள் தொடர்ச்சியாக பண்ண வேண்டும். இப்போது பஞ்சபூத முத்திரைகள்: நீர் முத்திரை, நில முத்திரை, சூரிய முத்திரை, ஆகாய முத்திரை, வாயு முத்திரை. இந்த 5 முத்திரைகளையும் நீங்கள் 15 நாட்கள் தொடர்ச்சியாக இதை செய்யுங்கள். மிச்சம் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி.